வெல்கம் பேக் டு மை ஜென்ரல் நாலேஜ். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா சிம்பிளிஃபிகேஷன் நேற்று பார்த்ததோட சம்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க இந்த சம்மை எப்படி சால்வ் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது இந்த மாதிரி சம்ஸ் கொடுத்துருப்பாங்க டிஎன்பிஎஸ்சி அந்த மாதிரி எக்ஸாம்ஸில். இந்த மாதிரி சம்ஸ் கொடுத்துருந்தா எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு நான் சொல்ல போகிறேன். இப்போது இந்த மாதிரி சம்ஸ் ரிப்பீட் ஆகிருக்கான்னு பாருங்கள். ஒரே 2 நம்பர் இருந்துச்சுன்னா அந்த 2 நம்பரும் ஒரே மாதிரி ரிப்பீட் ஆகிருக்கா மேலேயும் கீழேயும் பாருங்கள். அப்படி ரிப்பீட் ஆகிருந்தால் மட்டும்தான் ஃபார்முலாஸ் யூஸ் பண்ண முடியும். அப்படி ரிப்பீட் ஆகலைன்னா நீங்கள் சால்வ் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இப்போது இந்த நம்பர்ஸ்லாம் ரிப்பீட் ஆகிருக்கு. இந்த ரிப்பீட் ஆகிடுச்ச நம்பர்ஸை நான் ஃபார்முலாஸ் யூஸ் பண்ணி எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இப்போது இங்கே 789 211 789 211 ரிப்பீட் ஆகிருக்கு. ஸோ நான் 789 ஏன்னு எடுத்துக்கிறேன், 211 பின்னு எடுத்துக்கிறேன். இப்போ இதை வச்சு ஏபின்னு வச்சு இந்த சம் சால்வ் பண்ண போகிறேன். இப்போ எப்படின்னா இங்கே 3 தாட்டி ரிப்பீட் ஆகிருக்கு, அப்போது ஏ க்யூப். இங்கே 3 தாட்டி 211 ரிப்பீட் ஆகிருக்கு, ஸோ பி க்யூப். இங்கே 789 டூ வாட்டி ரிப்பீட் ஆகிருக்கு, ஸோ ஏ ஸ்கொயர். 211 டூ வாட்டி ரிப்பீட் ஆகிருக்கு, ஸோ ப்ளஸ் பி ஸ்கொயர். இங்கே 789க்கு நம்ம ஏன்னு வச்சுக்கோம், ஸோ மைனஸ் ஏ இன்ட்டு 211க்கு பின்னு வச்சுக்கோம், ஸோ இன்ட்டு பி. இப்போது இந்த இது இப்படியே விட்டுருங்க. இது இப்படிலாம் ஒரு ஃபார்முலா கிடையாது, ஸோ இப்படியே இருக்கட்டும். இதை சால்வ் பண்ண வேணாம். இப்போது ஏ க்யூப் ப்ளஸ் பி க்யூக்கு ஃபார்முலா இருக்குது. இது ஒரு ஃபார்முலா அல்ஜிப்ராவில். ஏ க்யூப் ப்ளஸ் பி க்யூப்னா இப்போ ஏ ப்ளஸ் இருக்கா இங்கே, இப்போ ஏ ப்ளஸ் பின்னு போட்டுக்கோங்க. மீதி என்ன இருக்கும், ஏ க்யூப் ப்ளஸ் பி க்யூப்பில் ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர்னு இருக்கும். அப்போது இதை எழுதிக்கோங்க மீதியை, அப்புறம் மைனஸ் ஏபின்னு எழுதிக்கோங்க. இதுதான் ஃபார்முலா. இது ஏ க்யூப் மைனஸ் பி க்யூப்னு இருந்துச்சுன்னா ஏ ஸ்கொயர் ஏ மைனஸ் பி ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர் ப்ளஸ் ஏபின்னு வரும். இப்படி வரும். இதில் இந்த மைனஸ் தான் வித்தியாசமாக இருக்கும். இங்கே இந்த மாதிரி ஃபார்முலாஸ் இந்த ஃபார்முலாவை இதை அப்ளை பண்ணிட்டு இது கேன்சல் பண்ணிடுங்க. மேலேயும் கீழேயும் சேமாக இருக்குது, ஸோ கேன்சல் பண்ணிங்கன்னா ஏ ப்ளஸ் பின்னு வரும். இதோடு நிறுத்திடக்கூடாது. இப்போ தான் நம்ம சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். 789 211 நம்ம அசியூம் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த இதை சப்ஸ்டியூட் பண்ணால் 1000 வரும். இதுதான் ஃபைனல் ஆன்சர். இது ஆப்ஷன்ஸில் இருந்துன்னா டிக் பண்ணிக்கோங்க. இப்படி தான் இந்த மாதிரி சம்ஸ் ரிப்பீட் ஆகிடுச்சுன்னா சால்வ் பண்ணணும். ரிப்பீட் ஆகிறது நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.